guys, welcome to our channel Rider Mission. நான் தான் உங்க கணேஷ் பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபரெண்டான வீடியோ. Royal Enfield Meteor. ஸோ அந்த பைக்கை பற்றி எல்லாத்தையும் நம்ம பண்ணியாச்சு. ஸோ டாப் ஸ்பீடு, ஓனர்ஷிப் ரிவ்யூ, வைப்ரேஷன் டெஸ்ட்டு, ஸோ அது எல்லாமே நம்ம பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து ஒரு சைலன்சர் வந்திருக்கு. ஸோ ஆஃப்டர் மார்க்கெட் சைலன்சரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஒரு பிராண்டு தான் ரெட் ரோஸ்டர். ஸோ ரெட் ரோஸ்டர் பற்றி நான் ராயல் என்ஃபீல்டுக்கு சொல்லவே தேவையில்ல, எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா ராயல் என்ஃபீல்டுக்குமே வந்து இப்போ ரெட் ரோஸ்டர் சைலன்சர் அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மீட்டியர் லான்ச் பண்ணியிருந்தாங்க ராயல் என்ஃபீல்ட்லேருந்து. ஸோ அதுக்கும் வந்து ஒரு புது மாடல் சைலன்சர் வந்து ரெட் ரோஸ்டரில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அந்த பைக் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணது, அதுக்கப்புறம் அது வந்து டிபி கில்லரோட வருது. ஸோ டிபி கில்லரோட என்ன சவுண்டு வருது, டிபி கில்லர் இல்லாமல் என்ன சவுண்டு வருது, அதை பற்றி அதோட காஸ்ட் என்ன, ஸோ அதை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி ஒரு சின்ன விஷயம் தான். நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறது, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக ரைடர் மிஷின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காம ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்னே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க கைஸ், இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், மிஸ்டர் புல்லட். சரிங்களா, மிஸ்டர் புல்லட் பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பைக் ஆக்சசரிஸில் அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் புல்லட் ஷாப் வந்து வெறித்தனமாக ரிவ்யூலாம் பண்ணி போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம மிஸ்டர் புல்லட்டில் தான் இருக்கோம். ஸோ ஓனர் நம்ம கூட தான் இருக்காரு, ரெட் ரோஸ்டர் சைலன்சர். ஸோ அதை பற்றி நம்ம ஓனர் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவார்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்க. ஸோ இப்போ கடைலாம் டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க வேறு லெவலில். ஓகே சரி, இப்போது யாருமே பண்ணாத புதுசாக ப்ராடக்ட்டில் இறக்கினே இருக்கீங்களே உங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ். ஸோ ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சொல்லுங்கள் ப்ரோ, சைலன்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருங்க, வெயிட்டாக இருக்குது ப்ரோ. ஆமாம் ப்ரோ, புதுசாக இப்போ லான்ச் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா போல்ஸ்டார் ப்ரோன்னு சொல்லிட்டு மீட்டியாருக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக ரெட் ரூஸ்டர் செராமிக் உள்ள சொல்லிட்டேன் ஆல்ரெடி. லைஃப் டைம் வாரண்டி, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரும் உங்களுக்கு. மேட் பிளாக்ல இருக்குது, ரெண்டு கலரில் பிளாக் இருக்குது, ஸ்டீல் வரும். ரெண்டுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். பிளாக் அண்ட் சில்வர் கலர் வரும். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒரு 10,500 வரும் ப்ரோ. ஓகே, உங்ககிட்ட வாங்கினா என்ன பெஸ்ட் ப்ரைஸு? நீங்கள் வாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் தான் தருவேன். கண்டிப்பாக வாங்க, நீங்கள் மாட்டும் போது ஃபிட்டிங் பண்ணும்போது வாங்க, கொண்டு வாங்க. பெஸ்ட் ப்ரைஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணுமா? அதெல்லாம் வேண்டாம், ஃபிட்டிங் சார்ஜஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். கைஸ் வந்து நம்ம சேனலை பார்த்து வீடியோ பார்த்து நீங்கள் போங்க. ஸோ எம்ஆர்பி வந்து 10,000. ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி தருவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அது வந்து மறுக்க மாட்டார் ப்ரோ. அதுவும் இல்லாமல் இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறாரு. இப்போ நிறைய இடத்துல நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வாங்குவீங்க. ஸோ அதே எம்ஆர்பி கொடுத்து 10,000 கொடுத்து வாங்கினாலுமே நீங்கள் எத்தனை பேர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஆன்லைன் ப்ரைஸோட கம்மியாகவும் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனோ பண்ணணும்னா மிஸ்டர் புல்லட்டுக்கு வாங்க. ஆக்சுவலாக இன்ஸ்டாலேஷன் வந்து மற்ற பைக் மாதிரி ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டு ரீஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மீட்டியர் பார்த்தீங்கன்னா கேட்லிக் கன்வெர்ட்டர் வருது. ஸோ அதை முதல் ரிமூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இதில் வந்து போல் ஸ்டாரில் என்ன கொடுத்தாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு பைப் கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கிளாசிக்கில் ஃப்ரண்ட் பெண்ட் பைப் வரும், பேக்கில் எக்ஸாஸ்ட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பெண்ட் பைப்லேருந்து ஒரு பைப் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக வரும். அதுக்கப்புறம் தான் எக்ஸாஸ்ட் போடணும். ஸோ இது கொஞ்சம் மாற்றுறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கும். அதுவும் நம்ம ரெகுலராக பண்ணலாம், ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். சார்ஜஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். சரி, ஓகே கேஸ், அது நீங்கள் போய் பார்த்துருவாங்க இன்ஸ்டாலேஷனு. அதுக்கப்புறம் வந்து மீதி டீட்டெயில் நான் சொல்கிறேன். சரிங்களா?
வந்து இப்போ இந்த சைலன்சரோட எம்ஆர்பி அதுக்கப்புறம் இன்ஸ்டாலேஷன் அதோட சவுண்டு எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் மீட்டியர் வச்சுருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் இந்த சைலன்சர் வந்து போடணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கும் இந்த வீடியோ பார்த்தேன்னா. ஸோ நீங்கள் உடனே என்ன பண்ணுங்கள், கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ரோவோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வந்து சைலன்சர் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு போங்க. ஸோ ஹாப்பியாக இருங்க. ஸோ பெஸ்ட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பண்ணி தருவாங்க. நம்ம சேனல் பேரை மறக்காமல் அவர்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய புல்லட்டுக்கான ஆக்சசரிஸ் A to Z வந்து ஷாப்பில் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்லணும்னா இந்த வீடியோ வந்து டியூரேஷன் வந்து அதிகமாக போயிடும். ஸோ அதனால் நீங்களே வாங்க, வந்து பாருங்கள் என்னென்ன ஆக்சசரிஸ் இருக்கோ உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு. ஸோ இதாக இன்னைக்கான வீடியோஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம். நம்ம இந்த வீடியோ பிடிச்சா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ரைடர் மிஷின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்னே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். See you guys in interesting video. Bye guys. Begin the camera. Travel with Bala.